ஹலோ எவ்ரிவான். இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் 1 கொரிந்தியர் 9:24. பந்தய சாலையில் ஓடுவர்கள் அனைவரும் ஓடுவார்கள், ஆகையால் ஒருவரே பந்தயத்தை பெறுவார் என்று உங்களுக்கு தெரியாதா? ஆகையால் பந்தயத்தை ஒருவரே பெறுவார் என்று உங்களுக்கு தெரியாதா? இங்க பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுறாருங்க. ரொம்ப அழகா எழுதுறாரு. இப்ப ரன்னிங் ரேஸ்ல எல்லாரும் ஓடுவாங்கப்பா, ஆனா ஒருத்தவங்க தான் பரிசுன்னு உங்களுக்கு தெரியாதா? எல்லாரும் ஓடுவாங்க. இதுக்கு அர்த்தம் என்னங்க? நம்ம எல்லாரும் ரன்னிங் ரேஸ்ல ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனா பரிசு யாருக்கு? பரிசு யாரோ ஒருத்தருக்கு தான். எல்லாருக்கும் பரிசு இல்லைங்க, யாரோ ஒருத்தருக்கு தான் பரிசு. வேதாகமத்திலையும் அநேக பேர் ரேஸ் ஓடினாங்க, அநேக பேர் பந்தயச்சாலையில் ரேஸ் ஓடினாங்க. ஆனா யார் யாரெல்லாம் கரெக்டா முடிச்சாங்கன்ற நம்ம இன்னைக்கு பார்ப்போம். நான் ஆதி ஆகமத்திலேருந்து நான் வரேன். இன்னைக்கு ரொம்ப நான் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, ரொம்ப ப்ரீஃபாக ரொம்ப ஷார்ட்டாக தான் உங்களுக்கு சொல்ல முடியும். முதலாவது ஆபேலும் காயினும் ஓடினாங்க. ஆதி ஆகமத்தில் பார்க்குறோம். ஆபேலும் காயினும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க காணிக்கை எடுத்துக்கிட்டு. ஆனா கர்த்தர் ஆபேலோட காணிக்கையில ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. கர்த்தர் ஆபேலோட காணிக்கையில ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. நீ கர்த்தர் உங்க காணிக்கையிலையும் என் காணிக்கையிலையும் பிரியமா இருக்கிறாரா? நம்ம யோசிச்சு பார்ப்போம். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு கூட்ட மக்களும் நோவாவும் எல்லாரும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க. ஆனா நோவா அந்த ரேஸை ஜெயிச்சாரு. ஏன்னா கர்த்தருடைய பார்வையில நோவா நீதிமானாய் காணப்பட்டார். கர்த்தருடைய பார்வையில நோவா நீதிமானாய் காணப்பட்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய பார்வையில நீதிமானாய் காணப்படுறோமா? சரி, அடுத்தது போலாம். ஆபிரகாமும் லோத்தும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க. ஆபிரகாமும் லோத்தும் ஒரு ரேஸ் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கசின்ஸ் தான், ஆனா ஒரு ரேஸ் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல ஆபிரகாம் வெற்றி பெற்றார் நான் சொல்றேன், லோத்து தோத்து போட்டார் நான் சொல்ல, ஆபிரகாம் வெற்றி பெற்றார் என்று நான் சொல்றேன். ஏன்னா ஆபிரகாம் சமாதானத்தை விரும்புறவரா இருந்தாருங்க. ஆபிரகாம் சமாதானத்தை விரும்பினாரு. பாருங்க, ஆபிரகாமும் லோத்தும் பிரிறாங்க. இப்போ ரெண்டு திசையா பிரிறாங்க. ஏன் பிரிறாங்க என்ற மையத்தை பாத்தீங்கன்னா, அங்க ஆபிரகாமோட வேலைக்காரங்களும் லோத்தோட வேலைக்காரங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. நிலம் இந்த நிலம் எந்து, இந்த நிலம் எந்து, உன் ஆடு இங்கே மேயுது, ஏன் ஆடு இங்கே மேயுது அப்படின்ட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. யார் சண்டை போட்டுக்கிறா? லோத்தும் ஆபிரகாமும் சண்டை போடலங்க, அவங்களுடைய வேலைக்காரங்க சண்டை போடுறாங்க. ஸோ ஆபிரகாம் சொல்றாரு, எப்ப நம்மளுடைய வேலைக்காரங்க சண்டை போடுறாங்க, ஆனா நம்ம பிரிஞ்சிருவோம், நம்ம சண்டை போடலப்பா, நம்ம சமாதானத்தை விரும்புறவங்களா இருக்கும், நம்ம பிரிஞ்சிருவோம், அதனால நம்மளுக்குள்ள சண்டை வேணாம். ஸோ ஆபிரகாம் சமாதானத்தை விரும்புறவா இருந்தாருங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் சமாதானத்தை விரும்புறவளா இருக்குமா? சரி, அடுத்ததுக்கு போலாம். அடுத்தது யோசேப்பும் சகோதரனும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க. ஸோ யோசேப்பும் சகோதரனும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க. பாருங்க, யோசேப்பு வெற்றி பெற்றான். ஏன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா யோசேப்போட கர்த்தர் இருந்தாரு. யோசேப்பு கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்து கொண்டிருந்தான். ஸோ அடுத்தது ஒரு பெரிய ரேஸ் ஓடுறாங்க. 6 லட்சம் புருஷர்கள் மோசே தலைமையில ஒரு ரேஸ் ஓடுறாங்க. புருஷர்களே 6 லட்சம் பேர்னா, அப்ப மனைவிகள் பிள்ளைகள்லாம் சேர்த்து ஒரு 20-30 லட்சம் பேர் கொண்டு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஸோ இவங்க எல்லாரும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க. எத்தனை பேர் முடிச்சாங்க அந்த ரேஸை? 2 பேர் தாங்க முடிச்சாங்க. யாரு? யோசுவாவும் காலேபும். 2 பேர் தான் அந்த ரேஸை முடிச்சாங்க. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க மோசேக்கு விரோதமாகவும் ஆரோனுக்கு விரோதமாகவும் கர்த்தருக்கு விரோதமாகவும் முறுமுறுத்துட்டாங்கன்ட்டு வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. யாருக்கு விரோதமா? மோசேக்கு விரோதமா, ஆரோனுக்கு விரோதமா, கர்த்தருக்கு விரோதமாவே முறுமுறுத்துட்டாங்க. அவ்வளவு நன்மை செய்து கர்த்தர் கூட்டு வராருங்க, ஆனா கர்த்தருக்கு விரோதமாவே முறுமுறுத்துட்டாங்க. இன்றைக்கும் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அநேக காரியங்களை, நன்மையான காரியங்களை செய்து கொண்டு வருகிறாரு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில முறுமுறுப்பு இருக்கா? சரிங்க, நான் அடுத்ததுக்கு போறேன் இப்போ. ஸோ மொர்தெகாயும் ஆமானும் ஒரு ரேஸ் ஓடுறாங்க. மொர்தெகாய் ஜெயிச்சாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது போல நான் சொல்லிக்கிட்டே போலாங்க, பழைய ஏற்பாட்டில் சொல்லிக்கிட்டே போலாம், அநேக பேர் ரேஸ் ஓடினாங்கன்ட்டு. ஆனா நான் புதிய ஏற்பாட்டுல இருந்து ஒரே ஒருத்தரை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரே ஒருத்தர் ஓடின ரேஸை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். பவுல் ஓடின ரேஸை குறித்து நம்ம பார்க்க போறாங்க. பவுல் எவ்வளவு நிச்சயமா வசனத்துல சொல்றாரு பாருங்க. அவர் ஓடின ரேஸை குறித்து ரொம்ப அதிக நிச்சயமா சொல்றாரு. ஏன்பா, நான் ரேஸை முடிச்சேன், எனக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நான் முடிச்சேன். தீமோத்தி கிட்ட சொல்றாருங்க, வாலிப ஊழியர் தீமோத்தி கிட்ட பவுல் சொல்றாரு ரொம்ப தெளிவா. தீமோத்தி 4:7 பாத்தீங்கன்னா பவுல் சொல்றாரு, நான் என் ஓட்டத்தை ஜெயத்தோட முடிச்சேன்ப்பா, நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன், எனக்காக ஒரு நீதியின் கிரீடம் இருக்கு, என் தேவன் நீதி செய்கிற தேவன். அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, என் தேவன் நீதி செய்கிற தேவன், அவர் நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு நீதியின் கிரீடத்தை நிச்சயமா கொடுப்பாரு. அவரோட லைஃப்ல எவ்வளவு கான்ஃபிடன்ட் பாருங்க. பவுல் ஓடின ஓட்டத்துல அவர் லைஃப்ல எவ்வளவு கான்ஃபிடன்ட் பாருங்க. அவரும் ஒரு ரேஸ் தாங்க ஓடுறாரு, எல்லாரும் மாதிரி அவரும் ஒரு ரேஸ் தான் ஓடிக்கொண்டு இருக்கிறாரு. ஆனா அவருடைய வாழ்க்கையில அவர் எவ்வளவு நிச்சயமா சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு நம்ம அநேக கிறிஸ்டியன் ஃபியூனரல் போனா பாஸ்டர் சொல்லுவாரு, இந்த மனுஷன் ஓட்டத்தை ஜெயத்தோட முடிச்சாரு, விசுவாசத்தை காத்து கொண்டாரு. யாருக்கும் தெரியாது அவர் ஓட்டத்தை ஜெயத்தோட முடிச்சாரா இல்ல விசுவாசத்தை காத்து கொண்டாருன்ட்டு, கர்த்தருக்கு மட்டுமே வெளிச்சம். ஆனா எங்க பவுல் அதிக நிச்சயமா சொல்றாருங்க, நான் என் ஓட்டத்தை ஜெயத்தோட முடிச்சேன், எனக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நான் ஜெயத்தோட முடிச்சேன்ப்பா, நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன், எனக்காக நீதியின் கிரீடம் காத்து கொண்டிருக்குது, நான் போன என் கர்த்தர் நீதியின் கிரீடத்தை அந்த நாள்ல
கொடுப்பாரு. நம்மளுக்கு இதுல என்ன தெரியுது, பவுல் அவரோட ஓட்டத்துல ரொம்ப ஷார்ப்பா, ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தாரு அது மட்டும் எனக்கு ரொம்ப தெரியுதுங்க. அவர் கொடுக்கப்பட்ட ஓட்டத்துல, அவர் ஓடின ட்ராக்ல அவர் பெர்ஃபெக்டா, அவர் ஃபோக்கஸை தவற விடாம, இங்கேயும் அங்கேயும் பார்க்காம ஃபோக்கஸை தவற விடாம ஓடினார்ன்றது மட்டும் நிச்சயமா தெரியுது. நான் இந்த பவுலை பத்தி தியானிச்சு கொண்டு இருக்கும்போது எனக்கு பீலேன்ட்டு ஒரு மனுஷன் ஞாபகம் வந்தான். ஒரு ஃபுட்பால் பிளேயருங்க, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட்பால் பிளேயர். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உயிரோட இருக்காரா இல்லையா கூட எனக்கு தெரியாது. ஆனால் பீலேன்ட்டு ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயருங்க. அவர் ஒரு மேட்ச் ஆடிக்கொண்டு இருக்கிறாரு. அவர் ஒரு டி பாக்ஸ் வெளியிலேருந்து ஒரு கோல் அடிக்கிறார் கோல் போஸ்ட்டுக்கு. அந்த பால் வந்து கோல் போஸ்ட்ல பட்டு வெளியே போயிடுது. கோல் போஸ்ட்ல பட்டு வெளியே போயிடுது. பீலே மேட்சை நிறுத்துறாரு. ரெஃப்ரியை கூப்பிட்டு பீலே சொல்றாரு, ரெஃப்ரி, கோல் போஸ்ட் 2 அங்குலம் தள்ளி போயிருக்கு. மேட்சை நிறுத்துங்க, கோல் போஸ்ட் அளந்து பாருங்க. ஸோ ரெஃப்ரி என்ன பண்றாரு, மேட்சை நிறுத்துறாரு. ஏன்னா பீலே அவ்வளோ பெரிய பிளேயர். அவர் சொன்னா நம்மளால செய்யாம இருக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சச்சின் தெண்டுல்கர் ஒன்று சொல்றாருன்னா அம்பையர் கேட்காம இருப்பாங்க, நிச்சயமா கேட்பாங்க, ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய பிளேயர். ஸோ அது போல பீலே சொல்றத ரெஃப்ரி கேட்டாருங்க. ஸோ மேட்சை நிறுத்திட்டு கோல் போஸ்ட் அளந்து பார்த்தா அவர் சொன்னபடியே 2 அங்குலம் கோல் போஸ்ட் தள்ளி போயிருந்துச்சான். ஸோ நம்மளுக்கு இதுல என்ன தெரியுது, பீலேவோட ஃபோக்கஸ் பாருங்க கோல் மேல அவ்வளோ அக்யூரேட்டா இருந்திருக்குங்க. கோல் போஸ்ட் அவருக்கு எங்க இருக்குன்னு அக்யூரேட்டா தெரிஞ்சிருக்கு. அவர் அடிச்ச கோல் மிஸ் ஆகணும்னு சொல்றாரு, கோல் போஸ்ட் தள்ளி போயிருக்குப்பா, ஏன் ஃபோக்கஸ் மிஸ் ஆகல, என்னுடைய ஃபோக்கஸ் மிஸ் ஆகல, கோல் போஸ்ட் தள்ளி போயிருக்கு, அதனால நான் ஒன்றும் பண்ண முடியாது. பீலே சொல்லிட்டு அந்த மேட்சையை நிறுத்திட்டாங்க. ஸோ இன்றைக்கு நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்மளுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்குங்க? நம்மளுடைய கர்த்தர் இயேசு 2 அங்குலம் தள்ளி போறவர் இல்ல, நம்ம தான் தள்ளி போறவங்க. அவர் அதே ட்ராக்கில் தான் இருக்காரு, அவர் அதே இடத்துல தான் இருக்காரு, நம்ம தான் தள்ளி போறோங்க. இன்றைக்கு நம்மளுடைய ஃபோக்கஸை இயேசு மேல நம்ம கரெக்டா வைக்கணுங்க. ஏன்னா விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் அவருன்ட்டு வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. எபிரேயர் 12 ஆத்தர் யாருன்னு தெரியல, ஆனால் எபிரேயர் ஒரு சூப்பர் புஸ்தகம், எனக்கு ரொம்ப பிடிச்ச புஸ்தகம் எபிரேயர். அது எழுதினவங்க யாருன்னு தெரியல எனக்கு, ஆனால் அந்த 12ஆம் அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் இயேசுவா இருக்கிறாரு. அவரை நோக்கி, அவர் மேல உன் ஃபோக்கஸை வச்சு ஒரு ரேஸை ஓடுப்பா, நீ நிச்சயமா ஜெயிப்ப. அவர் மேல உன் ஃபோக்கஸை வச்சு நீ ஒரு ரேஸை ஓடுப்பா, நீ நிச்சயமா ஜெயிப்ப. ஸோ நம்ம இப்போ திருப்பி பவுலுக்கு வருவோம். பவுல் அந்த வசனத்துக்கு அப்புறம் ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்க, எனக்கு நிச்சயமா கர்த்தர் கிரீடத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு பவுல் ஒரு காரியத்தை சொல்றாரு, எனக்கு மட்டும் இல்லை, இந்த பந்தயத்துல யாரெல்லாம் ஓடுறாங்களோ, இயேசு மேல ஃபோக்கஸ் வச்சு, இயேசு மேல அவங்க பார்வையை வச்சு யாரெல்லாம் ஓடுறாங்களோ எல்லாருக்கும் பந்தய பொருள் நிச்சயம், எல்லாருக்குமே பந்தய பொருள் நிச்சயம், எல்லாருக்குமே கிரீடம் நிச்சயம்ப்பா, எல்லாருக்குமே நீதியின் கிரீடம் நிச்சயம். ஏன்னா இயேசு மேல உங்க ஃபோக்கஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நீதியின் கிரீடம் நிச்சயம். பவுல் சொல்றது போல பவுல் வாழ்க்கையில அந்த நிச்சயம் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலும் நிச்சயமா இருக்கோங்க. பவுல் வாழ்க்கையில எவ்வளவு நிச்சயமா இருந்துச்சோ அது போல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு நிச்சயத்தோட நம்ம சொல்ல முடியும், நான் ஓட்டத்தை ஜெயத்தோட முடிச்சேன், நான் என் ஓட்டத்தை ஜெயத்தோட முடிச்சேன்ப்பா, எனக்கு முன்பதாக இருக்க ஓட்டத்தை நான் ஜெயத்தோட முடிச்சேன், என் விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன், எனக்காக நீதியின் கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது, நான் போனா என் கர்த்தர் என் நீதியின் கிரீடத்தை கொடுப்பாரு. ஆனா எனக்கு கேள்வி என்ன தெரியுமாங்க, நம்ம ஓட்டத்தை கரெக்டா ஓடுறோமா? நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நம்ம கரெக்டா ஓடுறோமா கிறிஸ்துவ வாழ்க்கையில? இன்றைக்கு இதே செய்தி எனக்கும் தான், நானும் தான் பேசுறேன், எனக்கும் தான் பேசிக்கிறேன். நான் என்னோட ஓட்டத்தை கரெக்டா ஓடுறேன்னா? இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கோம், நீங்க உங்க ஓட்டத்தை கரெக்டா ஓடுறீங்களா? நம்ம கண்ணெல்லாம் இயேசு மேல இருக்கா? இந்த கேள்வியோட நான் இந்த வீடியோவை முடிக்க விரும்புகிறேன். நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, இந்த நல்ல வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்க ஓட்டத்தை நாங்கள் ஜெயத்தோட முடிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, பந்தய சாலையில எல்லாரும் ஓடுறாங்களா ஆண்டவரே, ஆனால் ஆண்டவரே பரிசை நாங்கள் பெற எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, அந்த பரிசை நாங்கள் பெற எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் நீரா இருக்கிறீர். அப்பா, உம்மை பார்த்து நாங்கள் ஓட எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீர் அப்படியே எங்க வாழ்க்கையில கிருபையா இருக்கப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முதல் பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நல்ல நாளிலும் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துகிற வசனத்தோடு நான் நாளை உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. Thank you. Bye-bye.